Welcome back to my channel. So, in this video, we will talk about 2018 Group 4 exam order, question paper analysis. So, in this year, 2019 Group 4 exam ku prepare pandranga. Kandipa previous year questions alla nalla analyze panniponga because apdi pannale oralavukku endha mari questions varum nama kandupidikka mudiyum. So, if you are subscribed to our channel, please subscribe. Subscribe pannunga ella years oda Group 4 exam analysis um paakalam. So, now let's go to the video. So, in general English, questions will be talked about. General studies in our video. So, first question, match the words and phrases given in the column. So, words and phrases will match the words. So, in the questions, general one question will come to the end. So, how do we do this? We will find any meaning of the word. So, if you have a mark, you will find what is related to the meaning. Misleading is not suitable. But, listen to is one of character. So, this is the same thing. We will seer is a clear vision. Artho, so, visionary. So, in the madri, rendana we will see the same thing. So, this is the answer. Na, C option. So, delusive is misleading, squashed is silenced. So, in the marida, in the mari words, kandapudikino. Yellame vandanamaka terinjurkun solamudia, but terinja the vechinama matta the kandapudichkla. Next, choose the accurate antonym. So, antonym abdinale opposite nartho, adepame marandra kudade, kudutruka question la caterka the meaning of opposite an terinjukuno. So, inge vandu inquisitive abdingra word kena arthona, rumba interest arkarde, eager arkarde nartho. So, idukan opposite enna nama choose panano. So, first pathingana curious adu maradu, incurious varathuk chance irukku, notorious eager. Idellame vandu interest arkanga abdingra the meaning da. But incurious the different arku. So, adu da vandu answer. So, in the inquisitive kan opposite vandu incurious. Next question, match the correct prefix. So, prefix suffix porutha varaikku kandippa or question varum. So, idhula first namakku edhu nalla theriyudho adha choose pannikonga. Operate, clear, national, noble. Idhula paatha namakku romba theliva theriyudhu vandha indha national. So, multinational abdingiradhu namakku theriyum. So, multinational garada choose pannikonga. Adutathu paatha operate inge co irukku. So, cooperate nu oru romba familiar ana word irukku. Adhu choose pannikalam. So, idu rendu choose pannittu adha poruthu mathadala clear ku vanda unclear, noble, ignoble. So, indha maadhiri neenga choose panni answer vandu kandupidikkanum. So, idukana option vandu A option. Next vandu phrases kuduthu meaning ketirukanga. So phrases and meaning vandu almost read pannale adukana answer namak therinjirum. First one parunga, to take a new turn. So new turn na pudusa oru aarambikka poranga artham. So inge vandu edha andha mari suit aguduna in the middle of varadhu, to get used to varadhu, to begin something. So take a new turn ku begin something. Adutha idhula easy ah irukiradhu enna na in the midst of. So midst ingiradhu onnilla middle. So direct ah namakku inga oru idu irukku in the middle of nu. So adu rendu. So idu rendu choose pannitinganaale adula irundhu oru alavukku nama answer guess pannirlam. Adu vandu B option. So to be accustomed to. Adukku vandu enna na to get used to. Bereft of na deprived of. So indha maadhiri namakku nalla therinja options ah choose pannittu adukapra mattada vandu nama select pannirlam. Next one, complete the sentence. That is degrees of comparison. No other girl in the class is dash Kamala. So, degrees of comparison. In the madri, no other, very few. In the madri, that is positive sentence. So, positive sentence na kandipa in the madri, most, more, and the madri words. So, A option, B option, D option rejected. So, one option is namakku as clever as tha irukku. Innonu positive sentence ku tha indha maadhiri adjective kuda as so as andha maari la varum. So iduve oru clue idhila irundhe vandu idhu oru positive sentence and adhukku answer vandu idhu nu solli nama kandupidichiralam. Next paarenga blending words kuduthirukanga. So blending words vandu oru rendu words kuduthu adha blend panni kandupidik solvanga but inge romak romba easy ah match da panna solirukanga. So adhu konja careful ah pannale podum. For electro plus execute na electrocute, breakfast plus lunch brunch, motor plus bike mobile, medical plus care medicare. So romba easy ah nam idha kandupidichiralam. Enna option choose pandrala mattu careful ah irukanum. So A option. Next one the tense.
So, tense vechor question. Gayatri dash in the school since 2011. So, Gayatri work in kuduthirukanga. So, in the school since 2011 irukanaala இன்னுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அப்படிங்கும் போது நம்ம ஒர்க்கிங் இந்த வேர்பை வந்து ஒர்க்கிங்ற மாதிரி போடணும். பட் அவங்க ஒர்க் பண்ணி முடிக்கல, இன்னுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக என்ன வரும்னா ஹேஸ் பீன் ஒர்க்கிங் தான் வரும். இல்லை ஒர்க் பண்ணி முடிச்சாங்க, இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா தான் ஹேட் பீன் வரும். ஆனால் இன்னுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கிறனால ஹேஸ் பீன் ஒர்க்கிங். ஸோ இதுதான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பாருங்கள். சூஸ் த கரெக்ட் கன்ஜெக்ஷன் ஃப்ரம் த ஆப்ஷன்ஸ். ஸோ கன்ஜெக்ஷன்னாலே ஒரு ஜாயினிங் வேர்டுன்னு அர்த்தம். ஹீ இஸ் ஓல்ட் டேஷ் ஹீ வாக்ஸ் குயிக்லி. ஸோ அண்ட் பட் அதெல்லாம் தான் மேக்ஸிமம் கன்ஜெக்ஷனாக வரும். ஸோ இப்போ இதில் இடத்துல வந்து ஹீ இஸ் ஓல்ட், அவருக்கு வயசாயிருச்சு, இருந்தாலும் ஹீ வாக்ஸ் வேகமாக நடக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்னா பட். ஸோ இந்த பட்டுங்கிற வேர்டை இங்கே போட்டு பாருங்கள். ஹீ இஸ் ஓல்ட் பட் ஹீ வாக்ஸ் குயிக்லி. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பட். அப்போ இங்கே வந்து ப்ரிபோசிஷன்ஸ் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஐ அக்ரி டேஷ் எ ப்ரப்போசல். ஸோ அக்ரி டேஷ்னா இப்போ இந்த நாலு வேர்ட்ஸ் வச்சு இங்கே ஃபில் பண்ணணும். பிஹைண்ட் வராது, இன் வராது, அபவுட் வராது, பட் டூ வரும். ஸோ டூ இயர் ப்ரப்போசல் தான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பாருங்கள். ராணி இஸ் ஒரீடு பிஹைண்ட் ஹிஸ் ஹெல்த், இன் ஹிஸ் ஹெல்த், அபவுட் ஹிஸ் ஹெல்த் வரும். ஸோ செகண்ட் ஒனுக்கு வந்து அபவுட் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கள். மை அங்கிள் வில் விசிட் மீ டேஷ் மே, பிஹைண்ட் மே வராது பட் இன் மே வரும். ஸோ இன் தான் ஆன்சர். சீக்கு வந்து இன் வரும். த கேட் ஹிட் டேஷ் த டோர். ஸோ ஒரு டோர் கிட்ட அப்படிங்கிறனால கிட்ட அப்படிங்கிற மீனிங் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக பிஹைண்ட் தான் வரும். ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸை வந்து மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஆப்ஷன் வரும்னா ஏ ஆப்ஷன். நெக்ஸ்ட் வந்து சென்டென்ஸ் பேட்டர்ன். ஸோ சென்டென்ஸ் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்க சென்டென்ஸை ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும். ஸோ வேர்ப் எது, சப்ஜெக்ட் எதுன்னு ஃபஸ்ட்டு பிரித்து எழுதிக்கோங்க. ஸோ வாணிங்கிறது வந்து வாணி சப்ஜெக்ட், ஈஸ் கோயிங் அப்படிங்கிறது வேர்பாக இருக்கும். ஓகே, ஸோ வாணிங்கிறது வந்து சப்ஜெக்ட். அடுத்து வந்து டூ ஸ்கூல் அப்படிங்கிறது ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சிடுச்சு. நவுங்கிறது டிஃப்ரெண்ட். ஸோ நவ் இல்லை டைம் தென் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தா அது வந்து கண்டிப்பாக ஒரு அர்ஜென்ட். ஸோ இப்போ நம்ம கொடுத்துருக்க ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்வி ஐஓ டிஓன்னு டி ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக ரிஜெக்டட். அண்டு நமக்கு நாலு சென்டென்ஸ் வந்துருச்சு, இதுவும் வந்து ஒரு அர்ஜென்ட் தான். ஸோ நாலு வேர்ட்ஸ் வந்தனால கண்டிப்பாக நமக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னா எஸ்விஏஏ. ஸோ இது ரெண்டுமே வந்து அர்ஜென்ட். ஸோ கொடுத்துருக்க ஆப்ஷனில் இருந்து கூட இப்படி நம்ம சூஸ் பண்ணலாம். ஃபார்ம் அ காம்பவுண்ட் வேர்ட் யூஸிங் நவுன் ப்ளஸ் அப்ஜெக்டிவ். ஸோ நவுன் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு நேமிங் திங். ஸோ ஒரு நேமிங் திங்கை தான் நம்ம நவுன்னு சொல்லுவோம். அப்ஜெக்டிவ்னா வந்து ஒரு இப்போ வந்து வேர்புக்கும் அப்ஜெக்டிவ்க்கும் அதுதான் வந்து டிஃப்ரென்ஸ். சன் ரைஸ்ன்னு இருக்குன்னா சன்னுங்கிறது நவுன், பட் ரைஸுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வேர்பு. ஸோ கண்டிப்பாக ஏ ஆப்ஷன் வந்து வராது. நெக்ஸ்ட் வந்து போஸ்ட்மேனில் போஸ்ட்ங்கிறது வேர்பு, மேன்ங்கிறது வந்து நவுன். ஸோ கண்டிப்பாக பி ஆப்ஷனும் வராது. ஸோ சீல வந்து ஸ்கை நவுன் பட் ப்ளூவும் வந்து அப்ஜெக்டிவ் தான். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து சி ஆப்ஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிவ் த மீனிங் ஆஃப் இடியம் அ போல்ட் ஃப்ரம் ப்ளூ. ஸோ போல்ட் ஃப்ரம் ப்ளூங்கிறது, ப்ளூங்கிறது இங்கே ஸ்கை மாதிரி. ஸோ அந்த ஸ்கைலருந்து வந்து ஒரு போல்ட் வருது அப்படிங்கிறது ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம். ஸோ இங்கே வந்து அதுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃப்ரேஸ் வந்து கரெக்டாக வரும்னா எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி வராது, ஹாவ் நோ பேஷன்ஸ் வராது. ஸோ இங்கே வந்து என்ன அர்த்தம்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டடான சர்ப்ரைஸ்னு அர்த்தம். ஸோ அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பாருங்கள். த செல்ஃபிஸ் ஜெயின்ட் இஸ் ஃபேமஸ் ஷார்ட் ஸ்டோரி ரிட்டன் பை. ஸோ செல்ஃபிஸ் ஜெயின்ட்டுங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஷார்ட் ஸ்டோரி, அதோட ஆத்தர் வந்து யாருன்னா ஆஸ்கர் வில்டு. ஸோ நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பாருங்கள். ஹார்மோனிக் கேக்கு ஃபோனி, இதில் வர ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கேட்குறாங்க. ஸோ ஹார்மோனிக்னா என்ன அர்த்தம்னா ஒரு ப்ளசன்ட் நாய்ஸ்னு அர்த்தம். இதே கேக்க ஃபோனினா ஒரு இரிட்டேட்டிங் நாய்ஸ். ஸோ இதில் வந்து இந்த சென்டென்ஸில் பார்த்தா ரெண்டு டிஃப்ரெண்ட் மீனிங், ஆப்போசிட் மீனிங். ஸோ ஒன்று ப்ளசன்ட், ஒன்று அன்பிளசன்ட், அப்படி இருக்கிறத வந்து ஒரே வேர்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்க்கு என்ன பேருனா ஆக்ஸிமோரான். ஸோ ஆக்ஸிமோரான்க்கு அதுதான் அர்த்தம். ரெண்டு டிஃப்ரெண்ட் மீனிங் சேம் ஃப்ரேஸில் வரும். ஸோ அதுதான் வந்து ஆக்ஸிமோரான். நெக்ஸ்ட் க்வெஸ்சன். த க்ளோப்ஸ் மை வேர்ல்ட், த க்ளவுட்ஸ் மை ஸ்கின். ஸோ க்ளோப்புங்கிறது என்னோடய வேர்ல்டு மாதிரி, க்ளவுட் என்னோடய ரிலேட்டிவ்ஸ் மாதிரின்னு பேர்த் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பேரிசன், இந்த க்ளோப் வந்து என்னோடய வேர்ல்டு மாதிரி அப்படின்னு சொல்கிறனால அந்த லைக் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து இன்டைரக்டாக வந்திருக்கு. ஸோ லைக் இன்டைரக்டாக வந்திருக்குன்னா அதுக்கு வந்து மெட்டஃபர் தான் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். இதே லைக் இல்லாட்டி ஸோ அது டைரெக்டாக வந்துருந்துச்சுன்னா அது வந்து ஸ்மை ஸ்மிலின்னு போட்டிருப்போம். பட் இங்கே இன்டைரக்டாக லைக் வந்திருக்கனால இது மெட்டஃபர்.
Next, in which poem do you find the following line? It isn't by size that you win or fail. So, in the poems, lande, in the line, enga varudhu nu kekkranga. So, ipo, oh captain, my captain, gerudhu, oru ship la, oru journey pandra, oru story. Solitary Reaper ங்கிறது ஒரு சாங் பத்தின போயம், சோனட்ங்கிறது லவ் பத்தின போயம். பட் இந்த விதை படிச்சு பார்த்தாலும் நமக்கு தெரியும், நம்ம ஜெயிக்கிறோமோ தோய்க்கிறோமோ அது வந்து சைஸை பொறுத்து இல்லை, நம்ம என்ன செஞ்சாலும் பெஸ்டா செய்யணும். ஸோ அந்த போயம்ல உள்ளது தான். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பி த பெஸ்ட். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஐடென்டிஃபை த ஸ்டேட்மெண்ட் விச் இஸ் நாட் எக்ஸ்பிரஸ்ட் பை கால் பால்னாக். ஸோ இந்த கால் பால்னாக்கோட ஸ்டோரிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுலேருந்து நிறைய குவெஷன்ஸ் வரும். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. மியூசிக் த ஹோப் ரைசர், இதில் வந்து மியூசிக்கோட பெருமை பற்றி சொல்லியிருப்பாரு. பட் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அது ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து நாட் எக்ஸ்பிரஸ்ட்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், யூ கேனாட் ராபஸ் த ரைட்ஸ் வி செரிஷ். ஸோ இது வந்து உமன்ஸ் ரைட்ஸில் உள்ள இது. இதை வந்து எதுக்கு சொல்லியிருப்பாங்கன்னா, எங்கள் உரிமைகளை நீங்கள் தட்டி பறிக்க முடியாதுங்கிற மாதிரி அந்த பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து உமன்ஸ் ரைட்ஸ் த ஆன்சர். ஸோ வென் வாஸ் ரபீந்திரநாத் தாகூர் பான். ஸோ இந்த மாதிரி அண்ட் இயர்ஸ் அண்ட் டேட் கொஞ்சம் கேட்குறக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து, எ கோர்ஸ் டேஷ் கிளாக் வாஸ் ஃப்ளங் ஓவர் த ஷோல்டர்ஸ் ஆஃப் ஓல்டு பெக்கர் அட் அலன் ட்ரவாய்ஸ். ஸோ அலன் ட்ரவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், மாடர்ன் மில்லியனரில் வர ஒரு கேரக்டர். ஸோ அந்த இடத்துல உள்ள கிளாக் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கிளாக்கோட கலர் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அது முதற்கொண்டு நம்ம ரொம்ப டீப்பாக படிச்சிருந்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ இந்த கிளாக்கோட கலர் வந்து ப்ரௌன். In which poem do you find the line go over the recipe step by step? So step by step recipe. So இந்த மாதிரி வேர்ட்ஸ்ல இருக்குன்னா கண்டிப்பா நமக்கு தெரியும், அது வந்து டூ குக் அண்ட் ஈட்டுங்கிற போயம். In which poem do you find splendid joy of stars joy? So இந்த மாதிரி ஜாய் பத்தி பேசியிருக்காங்க, எர்த்தோட ஜாய். ஸோ ஜாய்னாலே நமக்கு தெரியும், அது லாஃப் அண்ட் பி மெரி போயம்ல தான் இந்த லைன்ஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து அந்த ஷார்ட் ஸ்டோரிஸும் அதில் வர கேரக்டர்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாமே நம்ம தெளிவாக படிச்சிருந்தா தான் இதை ஆன்சர் பண்ண முடியும். இப்போ ஷிவ் அப்படிங்கிற கேரக்டர் வந்து எந்த ஸ்டோரியில் வரும் அப்படின்னா, லாஸ்ட் லீஃப். இவன் டிமிட்ரிச் வந்து லாட்ரி டிக்கெட்டில் வருவாங்க. மான்ஷர் ஷாவேஜ் வந்து டூ ஃப்ரெண்ட்ஸ். வேரா அப்படிங்கிற பொண்ணு வந்து ஓப்பன் விண்டோ. ஸோ இந்த மாதிரி ஸ்டோரிஸோட நேம்ஸ் அண்ட் கேரக்டர்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் இந்த க்வெஷ்சன்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு சிமிலர்லி ஷார்ட் ஸ்டோரி அண்ட் அந்த கேரக்டர்ஸ். ஸோ கோமதி அப்படின்ற நேம் வந்து எதில் வரும்னா ரீஃப்ளவரிங்கில் வரும். டிக் வந்து எவ்ரி லிவிங் திங், லாய்ஷல் நெக்லஸ், பக்தா பக்தி ஹாலிடே. ஸோ இந்த ஷார்ட் ஸ்டோரிஸ் அண்ட் நேம்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் படிச்சுட்டு போய்க்கோங்க, அப்போ தான் இந்த க்வெஷ்சன்ஸ் ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து இது சிமிலர்லி இங்கே வந்து ஸ்டோரிஸ் அண்ட் அதோட ஆத்தர். ஸோ ஷெல்ஃபிஷ் ஜெயின்ட் யாருன்னா ஆஸ்கர் வில்ட். ரெஃப்யூஜி நமக்கு நல்லா தெரியும், பர்லஸ் பர்க். லாட்ரி டிக்கெட் வந்து ஆண்டன் செக்கோ. ஸோ இதில் புதுசாக இருக்கிறது வந்து அவுட் இன் த ஃபீல்ஸ் வித் காட் வந்து எலிசபெத் பேரட் ப்ரௌனிங். ஸோ இந்த மாதிரி ஸ்டோரிஸ் அண்ட் தேர் ஆத்தர்ஸும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து, விச் நேஷன் டஸ் ஸ்டீஃபன் வின்சென்ட் பென்னட் பிலாங்ஸ் டு? ஸோ இந்த மாதிரி ஆத்தர்ஸோட நேஷனாலிட்டி கேட்பாங்க. ஸோ இவங்க வந்து எந்த ஊரை சேர்ந்தவங்கன்னா அமெரிக்கா. ஸ்டீஃபன் வின்சென்ட் பென்னட் வந்து அமெரிக்கா. வால்ட் விட்ஸ்மென்ஸ் ஓ கேப்டன் மை கேப்டன் இஸ் டேஷ் ரிட்டன் ஃபார் டெத் ஆஃப் அப்ரஹாம் லிங்கன். ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்க்கும் ஒவ்வொரு தீம் இருக்குது. ஸோ இந்த ஓ கேப்டன் மை கேப்டன் வந்து இந்த டெட்ஜ் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் எழுதியிருக்காங்க. ஸோ சோனட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், 14 லைன்ஸ். ஸோ அந்த மாதிரி பேலட்டும் ஒரு இது, எப்பிக்கும் ஒரு டைப். அதே மாதிரி டிர்ஜ், இந்த ஓ கேப்டன் மை கேப்டன் வந்து டிர்ஜ் வகையை சார்ந்தது. ஸோ அடுத்த க்வெஸ்சன் பாருங்கள், ஐடென்டிஃபை த பாயிண்ட் ஹூ இஸ் நாட் அன் இந்தியன். ஸோ இந்தியன் இல்லாதவங்க வந்து நமக்கு தெரியும், ஃபமிதா வை பஷீர்லாம் இந்தியன், கமலா சுரையா இந்தியன், கோகாக்கு இந்தியன். ஸோ இதில் வந்து டிஃப்ரெண்ட்டானது வந்து ஜேம்ஸ் கிர்க்குப், இவர் வந்து இந்தியன் இல்லை. நெக்ஸ்ட் வந்து, விச் நேஷனாலிட்டி டஸ் த பாயிண்ட் ஃபமிதா வை பஷீர் பிலாங்ஸ் டு? ஸோ இவங்க வந்து இந்தியன் தான். ஸோ இது ரொம்ப ஈஸியான க்வெஸ்டின். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பாருங்கள், லவ்ஸ் நாட் டைம்ஸ் ஃபுல் தோ மை ரோசி லிப்ஸ். ஸோ லவ் பற்றி இருக்க போயம் வந்து நமக்கு ஒன்றே ஒன்று தான் தெரியும், சோனட் நம்பர் 116. ஸோ இது ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் பாருங்கள், வெரி ஃபியூ சிட்டிஸ் இன் இந்தியா ஆர் டேஷ் ஆஸ் மும்பை. ஸோ ஒன்றும் இல்லை, வெரி ஃபியூன்னு வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி நான் சொன்னேன், இது ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். ஸோ பாசிட்டிவ்னாலே அப்ஜெக்டிவ்க்கு இந்த பக்கம் அந்த பக்கம் ஆஸ் வரணும். ஸோ ஸோ ஆஸ் இல்லாட்டி வெறு ஆஸ் ஆஸ். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆஸ் பாப்புலஸ் ஆஸ். இப்போ இந்த மோரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப் கம்பேரிட்டிவ்க்கு தான் வரும். ஸோ கண்டிப்பாக இது வந்து ரிஜெக்டட், இதுவும் ரிஜெக்டட், இதுவும் ரிஜெக்டட். ஸோ ஏ தான் வந்து ஆன்சர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இன் விச் இயர் டிட் ஐன்ஸ்டீன் வாஸ் கிவன் நோபல் பிரைஸ்? ஸோ 1921. ஸோ இந்த மாதிரி இயர் பேஸ்ட் கொஸ்டின்ஸும் கொஞ்சம் வருது, ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மேட்ச் த காலம் ஜெரண்ட். ஸோ ஜெரண்ட் அப்படின்னு ஒன்றும் இல்லை, வேர்ப் கூட ஐஎன்ஜி சேர்ந்து வர்றது தான் ஜெரண்ட். ஸோ ஈட்டிங் டூ மச் அது வந்து இங்கே எதுக்கு ரிலேட் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இதை வந்து ரீட் பண்ணி பார்த்தா நமக்கு தெரியும். ஸோ ஈட்டிங் டூ மச் இஸ் பேட் ஃபார் ஹெல்த். ஸ்விம்மிங் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹாபி. பிளேயிங் ஆன் ஸ்ட்ரீட் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ் தான். வாக்கிங் ஆன் ரூஃப் வந்து இஸ் ஃபோர்பிடன். ஸோ இந்த மாதிரி படித்து பார்த்தாலே நம்ம இதெல்லாம் மேட்ச் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து எரர் ஸ்பாட்டிங். ஸோ எரர் ஸ்பாட்டிங்கிறது அந்த வேர்டு சென்டென்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ரீட் பண்ணி பார்க்கணும். இப்போ டி பாருங்கள், ஹீ இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் டாக்கட்டிவ் பாய் இன் த கிளாஸ். ஸோ டாக்கட்டிவ் பாய், ஸோ கிளாஸில் வந்து நிறைய பாய்ஸ் இருப்பாங்க, பட் இங்கே வெறும் பாய்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரிஜெக்டர். ஹீ இஸ் டாக்கட்டிவ் பாய்ஸ் இன் த கிளாஸ். ஸோ பாய்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, பட் அவனை கம்பேர் பண்ணும்போது ஒருத்தனை தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இதுவும் வந்து ரிஜெக்டர். ஹீ இஸ் ஒன் ஆஃப் த டாக்கட்டிவ் பாய் இன் த கிளாஸ். இது கூட ஓகே தான், பட் ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தா ஹீ இஸ் ஒன் ஆஃப் த டாக்கட்டிவ் பாய்ஸ் இன் த கிளாஸ். ஸோ கண்டிப்பாக வந்து அதுதான் கரெக்டாக இருக்க முடியும், பிகாஸ் ஒன் ஆஃப் த பாய்ஸ். ஸோ குரூப் ஆஃப் பாய்ஸில் ஒன் ஆஃப் தன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கரெக்ட். ஸோ சென்டென்ஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, ஒன் ஆஃப் த பாய்ஸ் மஸ்ட் கோ. ஸோ ஒன் ஆஃப் த பாய்ஸ் அப்படிங்கிறது வந்து சப்ஜெக்டு, மஸ்ட் கோங்கிறது வேர்பு. ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸில் வந்து பியும் டியும் பார்த்தா மூணு பார்ட் இருக்குது, பட் நமக்கு சென்டென்ஸில் ரெண்டு பார்ட்டு தான் வந்திருக்கு. ஸோ பியும் டியும் ரிஜெக்டட். ஸோ சி தான் ஆன்சர், பிகாஸ் இங்கே அர்ஜென்ட் சப்ஜெக்ட்னு இருக்குது. ஸோ ஏவும் ரிஜெக்டட். ஸோ சி தான் வந்து ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் வந்து கொஷின் டேக். ஸோ கொஷின் டேக் பொறுத்த வரைக்கும் கொஸ்டினில் நெகட்டிவ் வந்திருந்தால் ஆன்சரில் பாசிட்டிவ் தான் வரணும். ஸோ கண்டிப்பாக நாட்டுங்கிற வேர்டே வராது. ஸோ இப்போ நம்ம கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஏவும் சியும் தான் இருக்குது. இது வந்து டோன்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு இம்பரேட்டிவ் சென்டென்ஸ். மோஸ்ட்லி டோன்ட்டில் ஸ்டார்ட் ஆகிற எல்லா சென்டென்ஸ்க்குமே டேக் என்னவாக இருக்கும்னா வில் தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு க்ளூ மாதிரி. ஸோ டோன்ட்டில் ஸ்டார்ட் ஆகிற சென்டென்ஸ்க்கான டேக் வந்து வில் தான். நெக்ஸ்ட் வந்து த மேனேஜர் வில் கேன்சல் த மீட்டிங். ஸோ ஃப்ரேசல் வேர்ப். ஸோ கேன்சல் அப்படிங்கிறதுக்கு ஈக்குவலான வேர்டு வந்து எதுன்னா கால் ஆன்னாலும் வந்து கண்டக்ட் பண்ணுறது, கால் அவுட்னாலும் கூப்பிடுறது, கால் இன்னாலும் கூப்பிட்றது. ஸோ கால் ஆஃப் அப்படிங்கிறது தான் வந்து கேன்சல்ங்கிறதுக்கான எக்ஸாக்ட் மீனிங். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஃபைண்ட் த ஆட் ஒன் அவுட். ஸோ கிராஜுவலி வெல் ஸ்லோலி பியூட்டிஃபுல். ஸோ கிராஜுவலிங்கிறதுக்கு மீனிங் வந்து ஸ்லோலி தான், ஸ்லோலி இருக்குது. வெல்லுங்கிறதும் இது தான், பட் பியூட்டிஃபுல் அப்படிங்கிறது மட்டும் இங்கே டிஃப்ரெண்ட்டான வேர்ட். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பியூட்டிஃபுல். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க, அதாவது போயமில் வர லைன் அண்ட் அந்த போயம். ஸோ ஆர்ட் இஸ் லாங், லைம் இஸ் ஃப்ளீட்டிங் அப்படிங்கிறது வந்து சேம் ஆஃப் லைஃப்பில் வருது. லவ் இஸ் நாட் டைம்ஸ்ஃபுல். ஸோ லவ் பற்றி வர்றதுனாலே கண்டிப்பாக அது சோனட் 116. பின்னிங் ஃபார் நியூ அகோனிங்கிறது இங்கிலீஷ் வேர்ட்ஸில் வரும். ஸோ ரைட் மெனி அ நைபர்கின் அப்படிங்கிறது வந்து மேன் ஹீ கில்டில் வரும். ஸோ இந்த போயம்ஸ் அண்ட் போயம்ஸ் எல்லாமே ஒன்ஸ் நம்ம பார்த்துருந்தா தான் இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். இந்த சீப் சீப் அப்படிங்கிறதுக்கு ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கேட்குறாங்க. ஸோ ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சில் ஆக்சிமரான்னா நம்ம என்னென்னு பார்த்துருக்கோம். இந்த சீப் சீப்புங்கிறது வந்து ஒரு பேர்டோட சவுண்டை வந்து அப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சவுண்டை வந்து ஒரு ரிப்பிட்டேஷனில் வந்து டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது வந்து ஆனமோட்டோஃபியா. ஸோ ஆக்சிமரான்னா தெரியும், இது வந்து இந்த மாதிரி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதெல்லாம் வந்து ஆனமோட்டோஃபியா. ஸோ நெக்ஸ்ட் வந்து வாட் டஸ் ஹோப் ஸ்பென்சர் ஆஸ்கஸ் டு டூ வென் குட் லக் இஸ் ரவுண்ட் த கார்னர்? ஸோ டு ஷோ எ ஸ்மைலிங் ஃபேஸ். ஸோ இது வந்து அந்த கால் பால்னாக்கோட மியூசிக் ஹோப் ரைசர், அதை படிச்சிருந்தால் இது கண்டிப்பாக தெரியும். அக்கார்டிங் டு பால்னாக், ஸோ இது சேம் ஸ்டோரி. ஸோ இதில் வந்து கான்செர்ட்டை பற்றி பேசியிருப்பாரு. நெக்ஸ்ட் க்வெஸ்டின் வந்து மேட்ச் பண்ணுறது, அதாவது போயட் அண்ட் அவங்க எழுதின போயம். ஸோ லாங் ஃபெல்லோங்கிறது சேம் ஆஃப் லைஃப். ஸோ லாங் லைஃப் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனி லூசியா வாக்கர் வந்து உமன்ஸ் ரைட்ஸ், வால்ட் விட்மேன் வந்து நாய்ஸ்லெஸ் பேஷன் ஸ்பைடர், கோகாக் வந்து இங்கிலீஷ் வேர்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி மேட்ச் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து போயம் இஸ் ராங்லி மேட்ச்டு. ஸோ பியானோ வந்து டிஹெச் லாரன்ஸ், இது கரெக்டு தான். மேன்லினஸ் வந்து ரூடியார்ட் கிப்ளிங். கிரை ஆஃப் சில்ட்ரன் வந்து ராபர்ட் ப்ரௌனிங் இல்லை, பிகாஸ் இது எழுதுனது வந்து எலிசபெத் பேரட் ப்ரௌனிங். ஸோ இங்கே ராபர்ட் ப்ரௌனிங் கொடுத்துருக்காங்க. இதுவும் மேன் ஹீ கில்டு வந்து தாமஸ் ஹார்டி, கரெக்ட் தான். ஸோ இது வந்து இது சி ஆப்ஷன் தான் வந்து தப்பான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து இம்பர்சனல் பாசிவ் வாய்ஸ் ஸ்டேட்மெண்ட். ஸோ இம்பர்சனல் பாசிவ் வாய்ஸ் அப்படின்னாலே நமக்கு பை வர்றது, பட் இம்பர்சனல் பாசிவ் வாய்ஸுங்கிறது ஒன்றும் இல்லை, பை வராமல் இருக்கணும். ஸோ இந்த மூணு சென்டென்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பை வந்திருக்கு.
ஸோ கண்டிப்பாக இம்பர்சனல் பேசிவ் வாய்ஸ்னா பை வராமல் சொல்கிற ஒரு பேசிவ் வாய்ஸ் தான் வந்து இம்பர்சனல் பேசிவ் வாய்ஸ். ஸோ பி ஆப்ஷன் தான் கரெக்ட். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் கொஞ்சம் ஹிஸ்ட்ரியில் வந்ததெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டேன், அண்ட் ஆல்சோ சம் ஷார்ட் ஸ்டோரிஸ் இந்த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸில் வந்ததும் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். ஸோ ஜென்ரல் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் போயம்ஸ் அண்ட் அந்த பிளே ஸ்டோரிஸ் ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாமே படிச்சிருந்தா தான் வந்து இதில் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் க்வெஷ்சன் பேப்பர்ஸோட வீடியோஸ் எல்லாமே நான் போடுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷோ யுவர் சப்போர்ட். தேங்க்யூ.